ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வெல்கம் டு மை சேனல் நேவி ஃபுட் பாரடைஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? சோச்சு கச்சாலை வச்சு ஒரு காரக்குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். சோச்சு கச்சாலையே கசப்பாக இருக்குது, அதை வச்சு குழம்பான்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். அது எப்படி ஈஸியாக செய்யலாம், கசப்பு இல்லாமல் செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. எங்கள் வீட்டில் வளர்க்க நல்லா நீளமான சதை அதிகமாக இருக்க 2 பெரிய பீஸ் எடுத்துக்கிட்டோம். அதில் 2 பக்கமும் இருக்கிற முள்ளையும் மேலே இருக்கிற தோல் எல்லாத்தையும் அம்மா தான் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இப்போது ஆலோவேராவோடைய யூசஸ் வந்து இப்போ நிறைய இடத்துல நிறையா துறைகளில் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம முகத்துக்கு போடுற க்ரீம்ஸ்னாலும் சரி, பியூட்டி பார்லரில் யூஸ் பண்ணக்கூடிய எல்லா திங்ஸ்லேயும் சரி, ஹேருக்கு க்ரோத் ஆகிறதுக்கும் சரி, நிறைய ஆலோவேரா ஷாம்புல இருந்து க்ரீம் வரைக்கும் நிறைய யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுபோக உடலுக்குள்ளே இந்த ஆலோவேரா உள்ளே போகிறதுனால புற்றுநோய் உருவாக்கக்கூடிய செல்களை கூட அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. மேலும் பல நோய்களை குணமாக்கக்கூடியதாகவும் இது இருக்குது. இது வந்து உடம்புக்கு மேலே வெண்படைகள் மேலே, அப்புறம் குழந்தை பெற்றவங்களுக்கு தோல் தொடை, அப்புறம் வயிறு பக்கத்துலலாம் வரி வரியாக இருக்கும், அந்த சுருக்கம் அந்த கோடுகளை மறைக்கிறதுக்கு கூட இந்த ஆலோவேரா ஜெல் பயன்படுதுன்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் இந்த ஆலோவேரா வந்து அப்படியே எடுத்து சில பேர் முழுங்குவாங்க. அப்படி வந்து சாப்பிடவே கூடாது. என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஆலோவேரா ஜெல் 8 to 10 டைம்ஸ் ஆகுது கண்டிப்பாக வாஷ் பண்ணணும். நல்லா ஒரு 6-7 தண்ணியாவது நீங்கள் வாஷ் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ணணும். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம்னு பார்க்கலாம் வாங்க. சோம்பு, ஜீரகம், 1/2 ஸ்பூன் வெந்தயம், உளுந்தம்பருப்பு, கடுகு, கடலைப்பருப்பு, அப்புறம் கொத்தமல்லி, அப்புறம் ஒரு 1/4 கிலோவுக்கு மேலே சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, மிளகாய், வெள்ளைப்பூடு, இஞ்சி பூண்டு விழுது, ஒரு 2 தக்காளி, வேர்க்கடலை இதுக்கு ரொம்ப முக்கியமானது. வேர்க்கடலை இதுக்கு டேஸ்ட்டை கொடுக்க போது. தென் தேங்காய், புளிச்சாறு, ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளிச்சாறு எடுத்துருக்கும். இந்த ஜெல்லை வந்து நல்லா வாஷ் பண்ணி ஒரு 7லேருந்து 8 தடவை தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேஸ்ட்டு தயாரிக்க போகிறாங்க. தேங்காவையும் வேர்க்கடலை, நான் ஒரு 150 வேர்க்கடலையும் ஒரு 2 சில் தேங்காயும் எடுத்துருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம ஒரு முந்திரி பேஸ்ட், கேஷ்யூ பேஸ்ட்டு மாதிரி நம்ம நல்லா மையாக அரைச்சி வச்சுக்கலாம். ஒரு இரும்பு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி யூஸ் பண்ணுங்கள், குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து புளிக்குழம்பு, பூண்டு குழம்புனா எப்படி நம்ம நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி நம்ம செய்வோம், அதே மாதிரி தான் இது செய்ய போகிறோம். இது ஆலோவேரா குழம்புனா தனியாலாம் கிடையாது. எப்படி புளிக்குழம்பு செய்வோமோ அதே மாதிரி தாங்க செய்ய போகிறோம். நல்லெண்ணெயில் நம்ம தாளிக்கக்கூடிய பொருள் எல்லாத்தையும் நம்ம போட்டிருக்கேன். போட்டுட்டு 1/4 கிலோவுக்கு மேலேயே நான் வெள்ளைப்பூடு உரித்து வச்சுருப்பேன். பூண்டு குழம்புக்கு வெள்ளைப்பூடும் எப்படி சின்ன வெங்காயம் டேஸ்ட்டோ அதே மாதிரி தான் இதுலேயும். வெள்ளைப்பூடு நல்லா ப்ரௌன் கலரில் ஆகணும், அப்போ தான் அதோடைய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அப்புறம் 2 மிளகாய் கீர்னது அதில் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம வெங்காயமும் போட்டுடலாம். சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டு கொடுக்கும், ஸோ சின்ன வெங்காயம் சேர்த்து பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு ஃப்ளேவருக்காக இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறம் வந்து தக்காளி போட்டுக்கிடலாம். தேவையான அளவு கல் உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டு கொஞ்சம் நேரம் நம்ம வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வத்தப்பொடி, உங்களுக்கு தேவைக்கு காரத்துக்கு தேவையான வத்தப்பொடி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு 1.5 ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் வரைக்கும் வீட்டு மசாலா பொடி, அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிடலாம். வதக்கிற உடனே நம்ம ஊற வச்சுருக்கிற புளிச்சாறையை எடுத்து ஊற்றி நல்லா கொதி வரட்டும். கத்தாழை ஜெல்லை வந்து முதலே குழம்புல போட்டிங்கன்னா குழம்பு ஃபுல்லுமே ரொம்ப கசப்பாயிரும். அதனால் நீங்கள் முதல்ல போடவே கூடாது. இது நல்லா புளிச்சாறை ஊற்றி நல்லா கொதி வந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த முந்திரி பேஸ்ட் மாதிரி ஒன்று வச்சுருக்கோம்ல, வேர்க்கடலையும் தேங்காய், அந்த பேஸ்ட்டை உள்ளே போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அதுவும் நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணுவீங்க. அந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் வந்து கத்தாழை ஜெல்லை போடணும். இல்லைன்னா குழம்பு ஃபுல்லாக கசப்பாயிரும். ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு 1 மினிட் 2 மினிட் மட்டும் முன்னாடி போடுங்க. போட்டுட்டு உடனே ஆஃப் பண்ணுவீங்க. அப்போ தான் கசப்பு இறங்காது. நீங்கள் இந்த கத்தாழை எடுத்து சாப்பிடும்போது நம்ம பூசணிக்காய், சாம்பாரோட பூசணிக்காய், சொரக்காய் அதெல்லாம் சாப்பிட்டு எப்படி இருக்கும் அந்த மாதிரி தாங்க இருக்கும். சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தி டிஷ்ஷு. நீங்கள் வெறுமனையாக சாப்பிட்றது இப்படி குழம்புல சாப்பிடும்போது ரொம்ப உடம்புக்கு நல்லதாக இருக்கும். அது பக்கத்துக்கு சுட்ட அப்பளமும் ஜவ்வரிசி அப்பளம் ஆம்லேட் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இது ஹெல்த்தியான டிஷ்ஷாக இருக்கும். பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.